10 திருக்குறள் அதன் பொருள். புறங்கூறாமை. ஏதிலார் குற்றம்போல் தங்குற்றம் காண்கிற்பின் தீத்துண்டோ மன்னும் உயிர்க்கு. பொருள். பிறருடைய குற்றத்தைக் காண்பது போலவே ஒருவன் தன் குற்றத்தையும் காணத் தொடங்கிவிட்டால் அவன் வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பம் இல்லை. வாய்மை. மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை. பொருள். ஒருவன் தன் மனச்சாட்சிக்கு துரோகம் செய்யாமல் உண்மையைச் சொன்னால் அவன் தவம் மற்றும் தானம் செய்பவர்களை விடச் சிறந்தவனாக கருதப்படுவான். வெகுளாமை. சினமின்மை. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு. நிலத்தரைந்தான் கைப்பிழையா தற்று. பொருள். கோபத்தை தன் குணமாக கொண்டவன் அழிவது உறுதி, அது நிலத்தை கையால் அறைந்தவனுக்கு கை வலிக்காமல் போகாது என்பது போன்றது. தீவினையச்சம். தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினை பால். பொருள். ஒருவன் தன் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தால் பிறருக்கு துன்பம் தரும் எந்த சிறிய தீய செயலையும் செய்யாமல் இருக்க வேண்டும். பயனில சொல்லாமை. பொருள் தீர்ந்த பொஸ்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி எவர். பொருள். மயக்கம் நீங்கிய தெளிந்த அறிவுடையவர்கள் மறந்தும் கூட பயனில்லாத சொற்களை பேச மாட்டார்கள். தெரிந்து செயல்வகை. தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். பொருள். ஒரு செயலின் நுணுக்கங்களை அறிந்தவர்களுடன் ஆலோசித்துச் செயல்படுபவர்களுக்கு அடைய முடியாத கடினமான பொருள் என்று எதுவுமே இல்லை. பெரியாரை துணைக்கோடல். தம்மிற் பெரியார் தமராக் ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. பொருள். தன்னை விட அறிவு ஒழுக்கங்களில் சிறந்த பெரியோர்களை தனக்கு துணையாக கொண்டு நடப்பது ஒருவனுக்கு இருக்கும் எல்லா வலிமைகளிலும் முதன்மையானது. சொல்வன்மை. சொல்லுகச் சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. பொருள். நாம் சொல்லும் சொல்லை வேறொரு சொல் வெல்ல முடியாதபடி மிகச் சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். இடுக்கண் அழியாமை. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். பொருள். துன்பங்கள் அடுக்கடுக்காக வந்தாலும் மன உறுதி குறையாதவன் அடையும் துன்பமே அந்த துன்பத்திற்கு துன்பமாக அமைந்து விலகி போய்விடும். பண்புடைமை. பண்புடை யார்பட்டு உண்டுலகம் அதென்றேல் மண்புக்கு மாய்வது மண். பொருள். நற்பண்பு உடையவர்கள் இருப்பதால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் இல்லையெனில் உலகம் மண்ணோடு மண்ணாகி போயிருக்கும்.